கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இந்த நாளில் கூட கர்த்தருடைய பரிசுத்தமான கிருபையினால் இன்னும் ஒரு ரகசியத்தை குறித்து நாம் சிந்தித்து தியானித்து அறிய போகிறோம். அதற்கு முன்பாக நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தருடைய வேத புஸ்தகத்தின் ரகசியங்கள் மூலமாய் நீர் எங்களுக்கு ஞானத்தை பொதித்தருளுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். விரோதமாய் போராடுகிற எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்படட்டும். இயேசு எங்களோடு பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நாம் சில நாட்களாக பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தின் அடிப்படையிலே தொடர்ச்சியாக சில காரியங்களை சிந்தித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷருடைய நிலைமையை குறித்து என் உள்ளத்திலே எண்ணினேன் என்று ஞானி சொல்கிறார். அதாவது, ஒரு மனுஷன் தன் ஆத்துமாவிலே மிருகத்தைப் போல அல்லது மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆகவே அவர்கள் மேல் அன்பு கூர்ந்த கர்த்தர் அவர்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதையும், அவர்கள் என்னென்ன காரியங்களை செய்தால் என்னென்ன மிருக குணத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையும் கர்த்தர் அவர்களுக்கு சுட்டி காண்பிக்கிறார். அவர் நம்மேல் அன்பு கூர்ந்து இந்த காரியத்தை நமக்கு சொல்லி கொடுத்து நாம் இந்த மிருக குணத்தை விட்டு விலகும்படியாக கர்த்தர் பேரருள் புரிகிறார். ஆகவே நாம் தொடர்ச்சியாக நாம் கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். எரேமியா 4ஆம் அதிகாரம் 7ஆவது வசனத்தில், உன் தேசத்தை பாழாக்கி விடும்படிக்கு சிங்கம் தன் புதரிலிருந்து எழும்பி ஜாதிகளை சங்கரிக்கிறவன் தன் ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறான், உன் பட்டணங்கள் குடியிராதபடி அழிக்கப்படும் என்கிறார். கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறார் பாருங்களேன். ஒரு தேசத்தை அழிக்கும்படி, தேசத்தை பாழாக்கும்படி ஒரு சிங்கம் என்ன செய்யுமா, நான் புதரிலிருந்து எழும்பி வருமா. அதே போல் ஜாதிகளை சங்கரிக்கிறதற்கு தன் ஸ்தானத்திலிருந்து பாழாக்குகிற ஒரு மனுஷன் அல்லது பாழாக்குகிற ஒரு கூட்டம் புறப்பட்டு வரும். அது வந்துச்சுன்னா பட்டணங்கள் குடியிராதபடி அழிக்கப்படும், நிர்மூலமாக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இங்கே சிங்கத்தை பாழாக்குகிற ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் உவமையாக சொல்லுகிறார். தேசம் ஜாதிகளுக்கு உவமையாக சொல்லப்படுகிறது. ஏசாயா 1:7, உங்கள் தேசம் பாழாய் இருக்கிறது, உங்கள் பட்டணங்கள் அக்னியினால் சுட்டெரிக்கப்பட்டது, உங்கள் நாட்டை அந்நியர் உங்கள் கண்களுக்கு முன்பாக பட்சிக்கிறார்கள், அது அந்நியரால் கவிழ்க்கப்பட்ட பால் தேசம் போல இருக்கிறது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பாருங்க, இந்த தேசமே பெரிய அளவிலே பால் கடிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதற்கென்று சில ஜனங்கள் என்ன செய்றாங்கன்னா இருக்கிறாங்க, பலவான்களாக இருப்பாங்க, அதிகாரம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள விசேஷமாக இந்த மிருக குணம் வைக்கப்பட்டிருக்கும். ஆகவே ரொம்ப அசால்ட்டாக, ரொம்ப ஈஸியாக அவர்கள் தேசத்தையே பாழாக்குவதற்கு அவர்கள் வல்லமை உடையவர்களாக இருப்பார்கள். அது அக்கினியில் அகப்பட்ட இந்த பட்டணங்கள் எப்படி சாம்பலாய் போய்விடுமோ, மறுபடி அதை புதுப்பிக்க இயலாதோ, அதே போல இவர்கள் மொத்தமாக பாழ்படுத்தி விடுகிறார்கள். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, உங்கள் தேவன் உங்களை என் கைக்கு தப்புவிக்க கூடும்படிக்கு என் பிதாக்கள் பாழாக்கின அந்த ஜாதிகளுடைய எல்லா தேவர்களிலும் எவன் தன் ஜனத்தை என் கைக்கு தப்புவிக்க பலவானாய் இருந்தான் என்று ஒரு தளபதி சொல்கிறார். பாருங்க, அசீரியா ராஜா அவருடைய படை எசேக்கியா ராஜாவிற்கு விரோதமாய் வந்து நிற்கிறது. அப்போது அந்த தளபதி சொல்கிறார், அசீரியா ராஜாவின் பெயரில் அந்த தளபதி சொல்கிறார், நாங்கள் உங்கள் தேசத்தை சண்டையிட்டு பிடிப்பதற்கு முன்பாக, இதற்கு முன்பாக நிறைய பட்டணத்துக்கு நாங்கள் போனோம், லாக்கீஸ் இந்த மாதிரி பட்டணங்களுக்கெல்லாம் நாங்கள் போனோம். அங்கே உள்ள ஜனங்களை நாங்கள் அழித்தோம். அந்த ஜனங்களை அந்த பட்டணத்தினுடைய தேவர்களால் காப்பாற்ற முடியலை. நாங்கள் அவைகளை பாழாக்கி விட்டோம், எங்கள் பிதாக்கள் அவர்களை பாழாக்கினார்கள் அப்படி சொல்லி அந்த வசனத்தில் நம்ம சொல்லுவதை நம்ம பார்க்கலாம். அதாவது, ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன செஞ்சாங்கன்னா இன்னொரு கூட்ட ஜனங்களை பாழாக்கி விட்டார்கள் என்று அந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். யோபுவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் பயங்கரமான சத்தம் அவன் காதுகளில் தொனிக்கிறது, அவன் சமாதானமாய் இருக்கையில் பாழாக்குகிறவன் அவன் மேல் வருவான் என்று அந்த வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. பாருங்க, நம்ம சமாதானமாக இருந்தாலும் சரி, சண்டைக்காரங்களாக இருந்தாலும் சரி, திடீரென்று இந்த பாழாக்குகிறவர்கள் நம்ம மேலே வருவதற்கு ரொம்ப அழகான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எந்த நிலைமையில் இருந்தாலும் நமக்கு விரோதமாய் பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மை உடையவர்கள் நம்ம மேலே எழும்புவாங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 79ஆம் சங்கீதம் 7வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள், அதாவது பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மை மிருக குணத்தை பெற்றவர்கள் யாக்கோபை பட்சித்து அவன் குடியிருப்பை பாழாக்கினார்களே என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஏற்கனவே தேசத்தை பாழாக்கினார்கள், இங்கே குடியிருப்பை பாழாக்கினார்கள். பாழாக்குவது என்பது அவர்களுக்கு கைவந்த கலை. அவர்கள் எந்த அளவுலையும் அவங்க என்ன செய்ய முடியும்னா பாழாக்க முடியும். அரண்மனையை பாழாக்கிட முடியும், வயல்வெளிகளை பாழாக்க முடியும், தேசத்தை பாழாக்க முடியும், நாடு நகரங்கள், குடும்பங்கள், வாசஸ்தலங்கள் எல்லாத்தையும் என்ன செய்ய முடியும்னா பாழாக்க முடியும். அப்போ இந்த பாழாக்குகிற தன்மையினுடைய
சிங்கத்தினுடைய தன்மை ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இவர்கள் யாக்கோபு என்று அழைக்கப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை கூட அவர்கள் பாழாக்கி விடுவதற்கு எத்தனம் பண்ணுகிறார்கள் என்று நாம் வசனத்தின் மூலமாய் அறிகிறோம். எரேமியா 10:25 உம்மை அறியாத ஜாதிகளின் மேலும் உமது நாமத்தை தொழுது கொள்ளாத வம்சங்களின் மேலும் உம்முடைய உக்கிரத்தை ஊற்றிவிடும். அவர்கள் யாக்கோபை பட்சித்து, பாருங்க அதே வார்த்தை தான், யாக்கோபை பட்சித்து அவனை விழுங்கி அவனை நிர்மூலமாக்கி அவன் வாசஸ்தலத்தை பாழாக்கினார்களே என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு விரோதமாக இந்த மிருக குணம் உள்ளவர்கள் எழும்பி அவர்களை நிர்மூலமாக்குகிறார்கள். ஒரு உயர்ந்த அதிகாரத்தில் உள்ள ஒரு போலீஸ் துறையில் உள்ள ஒரு நபரை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் தன்னுடைய நண்பனுக்கு அவருடைய அவசரத்தின் நிமித்தமாக ரிட்டையர்டான பணத்தில் கொஞ்சம் லட்சங்களை கொடுத்தாரு. ஆனால் அந்த நபர் இவருடைய சொத்துக்களை எல்லாம் என்ன செஞ்சிட்டார்னா பட்சித்து விட்டார், ஏமாற்றி விட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு கொடுக்க முடியல, அவர் கொடுக்கல. ஆகவே இந்த பணத்தை கொடுத்த இந்த உயர் அதிகாரி என்ன செய்கிறாருன்னா நிர்மூலமாகிற ஸ்டேஜில் என்ன செய்கிறார் இருக்கிற, அவருக்கு இருதய பலவீனங்கள் எல்லாமே வந்துட்டு. அப்போது இந்த பாருங்கள், இவர் கர்த்தருடைய பிள்ளை, தேவனுடைய மனுஷன், ஆனால் இவருக்கு விரோதமாக ஒரு கூட்டம் அல்லது ஒரு தனிநபர் எழும்பி அவரை பாழாக்கி போட்டார்கள், அவருடைய சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்று நாம் இந்த வசனத்தின் அடிப்படையில் அந்த சம்பவத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 24:15 துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே என்று கர்த்தர் துஷ்டனை பார்த்து சொல்கிறார். அப்போ இந்த பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மை உடையவர்கள் பெரும்பாலும் அல்ல, மொத்தமாகவே ஒரு துஷ்டத்தனம் உடையவர்களாக என்ன செய்வாங்கன்னா இருப்பாங்க. இவர்களுக்கு நீதிமானுடைய வாசஸ்தலம், நீதிமானுடைய காரியங்கள் எதுவுமே பிடிக்காது. அவனை எப்படி கெடுக்கலாம் என்று அவர்கள் முயற்சி செய்வார்கள். அப்படி அவனுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிருந்து தங்கி பாழாக்கி போடுவதற்கு எத்தனம் பண்ணுகிறார்கள். ஏசாயா 21:2 பார்த்தீங்கன்னா, துரோகி துரோகம் பண்ணி பாழாக்குகிறவன் பாழாக்கி கொண்டே இருக்கிறான் என்று அந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு பாழாக்குகிற தன்மையுடைய ஒரு மனுஷன் என்ன செய்வான்னா தொடர்ச்சியாய் பாழாக்கி கொண்டே இருப்பானாம். அவனால் அதை ஸ்டாப் பண்ணவே முடியாது. அவன் தொடர்ந்து ஒரே நபரை பாழாக்கலாம், அல்லது ஒருவர் பின்பாக ஒருவரை இன்னொருவரை என்ன செய்யலாம் பாழாக்கி போடுவதற்கு அவனுக்கு முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வசனங்களில் நம்ம பார்க்கிறோம். இந்த பால் கடிப்பு என்கிற இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா வாசற்படிகளில் இருக்குமாம். செப்பனியா 2:14. ஏற்கனவே ஆதியாமத்தில் நாம் வாசிக்கிறோம், பாவம் நம்முடைய வாசற்படியிலே படுத்திருக்கும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இதே வாசற்படியில் தான் பால் கடிப்பு அதுவும் என்ன செய்யுது படுத்திருக்குது என்று சொல்லி நம்ம இந்த வசனத்தின் மூலமாய் அறியலாம். மாத்திரமல்ல, அந்த பால் கடிப்பு வாசல் படியில் மாத்திரமல்ல வழிகளில் கூட என்ன செய்து இருக்குது. ஏசாயா 59:7 அவர்கள் கால்கள் பொல்லாப்பு செய்ய ஓடி குற்றமில்லாத இரத்தத்தை சிந்த தீவிரிக்கிறது, அவர்கள் நினைவுகள் அக்கிரமமான நினைவுகள், பால் கடிப்பும் அழிவும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, இந்த பால் கடிப்பு, இந்த பால் கடிக்கிற தன்மை, பாழாக்குகிற குணமும் அழிவும் சேர்ந்தே தான் இருக்கும். அது அவருடைய கரங்களிலே செயல்களாகவோ வழிகளிலாவோ இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். புலம்பலின் புஸ்தகம் 3:47 திகிலும் படுகுழியும் பால் கடிப்பும் சங்காரமும் எங்களுக்கு நேரிட்டது என்று அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படின்னா இந்த பால் கடிக்கிற தன்மையுடைய சிங்கத்தின் குணமுள்ளவர்கள் திகில் ஊட்டுவார்கள், படுகுழி வெட்டுவார்கள், பால் கடிப்பார்கள், சங்காரமும் செய்வதற்கு திராணி உடையவர்களாக இருப்பார்கள் என்று நாம் அறிகிறோம். நீதிமொழிகள் 28:24 இந்த பால் கடிக்கிற மனுஷனுடைய தோழன் எப்படி இருப்பான், ஃப்ரெண்ட் எப்படி இருப்பான்னா, அந்த பால் கடிக்கிற தன்மையுடைய அல்லது பால் கடிக்கிற தன்மையுடைய சிங்கத்தினுடைய அந்த நண்பன் எப்படி இருப்பான்னா, தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிடுவானாம். கொள்ளையிட்டு அது துரோகம் இல்லை, எங்கள் வீட்டில் தானே நான் எடுக்கிறேன், எங்கள் அம்மா அப்பாட்ட தானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா அவன் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொள்வான். அப்போ ஒரு ஃப்ரெண்டே இப்படி இருந்தான்னா பால் கடிக்கிற மனுஷன் எவ்வளவு தூரமாக இருப்பான். பால் கடிக்கிற மனுஷனுடைய நண்பனே தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டான்னா அவன் பால் கடிக்கிற மனுஷனுடைய கண்களில் அவன் வீட்டாருக்கே என்ன செய்யாது, இறக்கமே கிடைக்காது என்று நாம் இந்த வசனத்தின் மூலமாய் அறிய முடிகிறது. எரேமியா 6:26 பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வார்த்தை சொல்கிறது, பாழாக்குகிறவன் சடிதியாய் நம்மேல் வருவான் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பாழாக்குகிறவன் ரொம்ப வெயிட் பண்ணி கண்ணிங்க காலங்கள் தாமதித்தலாம் அப்படிலாம் வரமாட்டான். டக்குன்னு பிளான் பண்ணுவான், டக்குன்னு நினைச்சுவான் வந்துடுவான். அவருடைய வருகிற வேகமும் செயல்படுகிற வேகமும் அதிகமாய் இருக்கும். எரேமியா 12:10 பார்த்தீங்கன்னா, அநேக மேய்ப்பர்கள் என் திராட்சை தோட்டத்தை அழித்து என் பங்கை காலால் மிதித்து என் பிரியமான பங்கை பாழான வனாந்திரமாக்கினார்கள் என்று நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். தொடர்ச்சியான வசனத்தில் அதை பாழாக்கி விட்டார்கள், பாழாய் கிடக்கிற அது என்னை நோக்கி புலம்புகிறது, தேசமெல்லாம் பாழாயிற்று, ஒருவனும் அதை மனதிலே வைக்கிறதில்லை என்று கர்த்தர் தம்முடைய சபையை குறித்து சொல்கிறார். சில நேரங்களில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு அழைக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் வழி விலகி செல்லும்போது அப்படி வழி விலகி விழுந்து போன ஊழியக்காரங்களுக்குள்ள சத்துருவாகிய பிசாசு இந்த
பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மையை வச்சிருவான். எப்படி ஒரு சிங்கம் பாழாக்குமோ அதே போல இந்த தன்மையுடையவர்கள் தன்னுடைய சொந்த சபையையே, தன்னுடைய சொந்த வீட்டாரையே அவர்கள் பாழாக்குவார்கள். பார்த்தீங்கன்னா மெய்ப்பர்கள்ங்கிற ஒரு வார்த்தையை பாருங்க, அது மெய்ப்பர்கள்னா ஊழியக்காரன் சொல்லி அர்த்தம். திராட்சை தோட்டத்தை அப்படின்னு சொல்லி சொன்னா கர்த்தருடைய சபைன்னு சொல்லி அர்த்தம். இந்த திராட்சை தோட்டமாகிய கர்த்தருடைய சபையை மெய்ப்பர்கள் காலால் மிதிக்கிறாங்கன்னா அவன் விழுந்து போன ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த விழுந்து போன ஊழியக்காரன் அவன் இன்னும் வேத புத்தகத்தை தான் எடுத்துட்டு பிரசங்கம் பண்ணுவான். அப்படி பிரசங்கம் பண்ணும்போது அந்த சபை பாழாகி போய்விடும் என்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையாக நம்மை நோக்கி சொல்லுகிறார். இந்த பாழாக்குகிறவன் அப்படின்னு சொல்லி சொல்ற இன்னொரு வார்த்தைக்கு அந்தி கிறிஸ்து என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. தானியேல் 9:27 அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளுடைய பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான் அப்படின்னு அந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பாருங்க, இதுல பாழாக்குகிறவன் என்பது அந்தி கிறிஸ்துவனுடைய ஒரு வருகையை சொல்லுகிறது. பாருங்க, பாழாக்குகிற பிசாசு தான் அந்தி கிறிஸ்துவாக வரப்போகிறான். அவன் தான் பாழாக்குகிற சிங்கமாக இருக்கிறான். பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மையை நமக்குள்ளே வைக்கிறான். இப்போ இந்த அந்தி கிறிஸ்துவே வந்து மொத்த தேசத்தினுடைய சபைகளையும் பாழாக்க முடியும், எல்லாரையும் கொல்லவும் முடியும். அப்போஸ்தலர் 8:3 சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். பாருங்களேன், சவுல் பவுலாக மாறும் முன்பாக அவர் சவுலாய் இருந்தார். வைராக்கியமான ஒரு கிறிஸ்தவராய் தான் இருந்தார். யெகோவா தேவனை அவர் வணங்கினார். அவருக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த நாட்களிலே இயேசுவை தெரிந்து கொள்ளும் முன்பாக, இயேசு அவருக்கு காட்சி கொடுக்கும் முன்பாக இந்த சவுலுடைய இருதயத்திற்குள்ளாய் இந்த பாழாக்குகிற தன்மை இருந்தது. ஆகவே சபையை பாழாக்குவதற்கு அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மை என்னன்னா, அது இருக்கிற இடத்தெல்லாம் பாழாக்கி போடும். அது வனாந்தரமாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அரண்மனையாக இருந்தாலும் சரி, தேசமாக இருந்தாலும் சரி, மொத்தமாக அது இருக்கிற இடத்துல பால் தான் இருக்கும். ஆனால் தேவனாகிய கர்த்தர் இருக்கிற இடத்துல பால் இருக்காது. அது பரிசுத்தமாக இருக்கும், அது பசுமையாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய சிந்தனையை, உங்களுடைய இருதயத்தை கொஞ்சம் சிந்தித்து தியானித்து அறிந்து பாருங்கள். நீங்கள் உங்கள் செயல்களால் மற்றவர்களை பாழாக்குகிறீர்களா, கட்டுவிக்கிறீர்களா என்பதை நம்ம பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை பாழாக்குகிற தன்மை இருந்துச்சுன்னா, ஆண்டவரே இந்த பாழாக்குகிற தன்மை எனக்கு வேண்டாம், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த தன்மை எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்போமா? அப்பொழுது நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெறுவோம். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களுடைய இடைப்பட்ட பெரிய தயவுக்காக, அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மையை எங்கள் ஆத்துமாவிலே சத்துரு வைத்திருக்கிறானோ இல்லையோ என்று நாங்கள் சோதித்து பார்க்கிறோம். ஒருவேளை நாங்கள் உணர்த்தப்படுவோம் என்று சொன்னால், இந்த பாழாக்குகிற சிங்கத்தினுடைய தன்மை எங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்வோம் என்று சொன்னால், ஆண்டவரே தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் நீர் எங்கள் மேல் இரக்கம் பாராட்டி இந்த பாழாக்குகிற சிங்கத்தினுடைய மிருக குணத்தை எடுத்து போட்டு, ஆண்டவரே அந்த மிருக இருதயத்தை எங்களை விட்டு எடுத்து போட்டு உம்முடைய சிந்தையையும், உம்முடைய இருதயத்தையும், உம்முடைய சாயலையும், உம்முடைய குணத்தையும் எங்களுக்கு தந்தருள்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை உம்மை போல மாற்றும், எங்களை சுத்திகரியும். கர்த்தர் எங்களோடு பேசின அன்பிற்காக உமக்கு நன்றி. எல்லா துதி, எல்லா கனமகிமை நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.